ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இது எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நான் இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்கு, சாமிக்கு வச்சதெல்லாம் காய்கறி வச்சு இப்போது அவியல் வச்சு பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவியல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. காய்கறியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா கருத்துரும் இல்லையா. கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காய், இது மூணையும் தண்ணியில் கட் பண்ணி வச்சுட்டேன். அதை திரும்ப நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நம்ம வேக வச்சுக்கலாம். இது எல்லா காயும் போட்டுருவோம். இது போட்டுட்டு இது கூட நீங்கள் பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் தடியங்காய் இல்லையா, அதுவும் நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுருவோம். ஒரு மிக்ஸி ஜாரில் உங்களுக்கு தேவையான பச்சை மிளகா, நான் ஒரு 6 போட்டிருக்கேன். 1 கப்பு தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இதை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைக்கணும். இதை ரொம்ப நம்ம மையாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் குறப்பாக அரைச்சா போதும். ஏன்னா உங்களுக்கு அது வாயில் தட்டுப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க குறப்பாக. அதுக்கப்புறம் வெந்துருச்சு நல்லா, ஒரு 10 நிமிஷம் காய்கறி வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். வேக விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் உப்பு போட்டேன், மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. உப்பு நான் முதலே போட்டுட்டேன் காய்கறி போட்டதுக்கப்புறமா. இப்போது வெந்ததுக்கப்புறமா நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நாங்கள் தயிர் போடுவாங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறேன். புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்புறமா தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது தான் உங்களுக்கு இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடுகு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இந்த கடுகு வெடித்ததும் நம்ம இந்த பாத்திரத்து மேலே இந்த காய்கறி மேலே கொட்டிக்கலாம். அவியலில் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அவியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் வாசத்தோடு இந்த அவியல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது.